அம்மா ஃபேனோட வந்து மேல் பாடி மட்டும் இப்போ மாற்ற வேண்டியதாக இருந்தது. இப்போ இந்த ஃபேனோட இதை மட்டும் மாற்றி இப்போ இந்த மோட்டரோட ரன்னிங் மட்டும் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபேனோட ஃபேர் பாக்ஸில் உள்ள அடிச்சு இந்த மோட்டர் ரன்னிங் பண்ணுறேன். ஆமாம், அந்த 4 பக்கம் ஸ்க்ரூ போட்டு இப்போ இந்த மோட்டர் ரன்னிங் பண்ணி டைட் பண்ணி ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சு இப்போ ரன்னிங் போட்டு பார்க்கணும். கரண்ட் கரெக்டாக வருதா ரிவர்ஸில் ஓடுதாங்கிறத செக் பண்ணுறதுக்காக இப்போ கீழே மோட்டர் வச்சு ரன் பண்ணிட்டோம். மோட்டரோட கெப்பாசிட்டரை ஜாயின் பண்ணி வந்து காயிலோட ஒயரு இப்போ வந்து இது ஃபர்ஸ்ட் ஃபீடு, இது செகண்டு, இது 3வது ஃபீடு. இப்போ வந்து செக் பண்ணியாச்சு. வந்து காயிலோட ஒயரு கெப்பாசிட்டர் வச்சாச்சு. இப்போ இது வந்து காயிலுக்கு வர ஒயரில் நம்ம முறுக்கிட்டோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபீடு 1, செகண்டு, 3வது. இப்போ இந்த ஃபேன் வந்து ரைட் சைடில் ஓடுதா ரிவர்ஸில் ஓடுதாங்கிறத மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபிட்டிங் பண்ணுறது தான். இப்போ மஞ்சள் ஒயரில் தான் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணணும். அதே மாதிரியே ஃபஸ்ட்டு ஒயரை வந்து செக் பண்ணணும். இப்போ என் பக்கம் ஓடுது, இந்த ஃபேனோட ஸ்பீடு வந்து என் பக்கம் திரும்புது. அதே மாதிரியும் 2வதோட ஸ்பீடும் என் பக்கமே திரும்பணும். இது செகண்டு, இது வந்து 3. இப்போ ஃபேனோட கண்ட்ரோல் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரியா இன்னொன்று கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த ஃபேனில் காயில் கரெக்டாக பாஸ் ஆகுது, எர்த்து வருதுன்னா அந்த லைட் எரியணும். எரியலினா கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ எதுலேயுமே கரண்ட் வரல அப்படின்னா இது வந்து இந்த மோட்டரோட இது வந்து கண்ட்ரோலாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம் மோட்டரில் இல்லை ஃபேனில். இப்போ வந்து ஃபேனை வந்து ஃபிட்டிங் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட் வைக்கிறேன். இப்போ வந்து ஃபேனை ரன் பண்ணுறதுக்காக சைடில் இருக்கிற ஸ்க்ரூவை வந்து நீங்கள் டைட் வச்சு ரன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை டைட் வச்சுக்கிட்டா இந்த மேல் மட்டும் வெளியில் பிடிங்கிட்டு வராது. அதனால கிரிப்பாக அழுத்திக்கும். நம்ம லைன் கொடுக்கும்போது நல்லா கரெக்டாக மஞ்சள் ஒயருக்கு மஞ்சள், சிகப்புக்கு சிகப்பு, இப்படி தான் கனெக்ஷன் கொடுக்கணும். அதே மாதிரி மாற்றி கனெக்ஷன் கொடுத்தாலும் ஷார்ட் ஆயிரும். இது ஒயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது வந்து கருப்புக்கு இதுதான் வந்து காயிலோட ஒயரு. அப்படி நமக்கு டவுட்டாக இருந்தால் கூட இதில் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம ரைன் பண்ணணும். வெள்ளைக்கு பச்சை, அப்படி டவுட் கலர் மாறுது அப்படின்னா இந்த பச்சையில் வந்து ஃபஸ்ட்டு சுவிட்சில் இருக்கு அப்படின்னா இந்த வெள்ளை தான் ஃபஸ்ட்டாக இருக்கும். அடிமட்டத்தை பார்த்துட்டு மேலே வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ வெள்ளை ஒயராக இருக்குது, ஏன் வெள்ளை ஒயர் வரல அப்படின்னு டவுட்டாக இருந்தால் கூட இந்த சுவிட்சில் என்ன கனெக்ஷன் இருக்குது, என்ன ஒயர் போகுது அப்படின்னு தெரிஞ்சு கொடுத்துக்கலாம். அதே மாதிரியே சிகப்புக்கு சிகப்பு தனித்தனியாக தான் ஒயரை வந்து டேப் அடிக்கணும். இந்த டெபாசிட்டரை வந்து முன்ன வந்து இங்கேருந்து கழட்டிட்டோம். அப்படிங்கும்போது நம்ம இங்கே கனெக்ஷன் கொடுத்தா தான் அந்த மோட்டர் வந்து சுவிட்சை போட்டு விட்டா ரன் ஆகும். வந்து இந்த காயில் ஒயரில் வந்து இந்த டெபாசிட்டரை வந்து இணைக்கிறேன். இணைச்ச உடனே ஆன் பண்ணோடனே ஃபேன் ஓட ரன்னிங் ஆயிரும். இப்போ கீழ் மட்டோட வேலை வந்து இதோட முடிஞ்சது. இதெல்லாம் ஃபிட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது மேல் பகுதி மட்டும்தான் இப்போ ஃபிட்டிங் பண்ணலாம். இது நம்ம தனித்தனியாக வாங்கி ஃபிட்டிங் பண்ணால் 550 ரூபாயிலையும் முடிஞ்சு போயிருது. புதுசா ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி கொடுத்தா ரெடி பண்ணி கொடுத்துறீங்களா?
பழைய ப்ராசஸ் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா? அதெல்லாம் புதுசாகவும் பண்ணிடலாம். இல்ல பழைய ஃபேன் எனக்கு ஓடல அப்படின்னாலும் அதுக்கு உண்டான பொருளை மாத்தி ரன் பண்ணிடலாம். நீங்களே எல்லாம் பொருள் வாங்கி போட்டு கொடுத்துருவீங்களா? அதெல்லாம் போட்டுக்கலாம். வேற என்னென்ன வேலை செய்வீங்க? மிக்சி, கிரைண்டரு, ஃபேன், அவ்வளவுதான். இதே மாதிரியா மிக்சியுமே பிரிச்சு மேஞ்சி ஃபர்ஸ்ட்ல இருந்து பூட்டி கொடுத்துறது. ரைட்ல வருதா லெஃப்ட்ல வருதான்னு பார்க்கணும். ஃபேன் ரெடி ஆயிடுச்சு. மூலையில இருந்த ஃபேன் வேஸ்டா இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சர்வீஸ் பண்ணங்காட்டி நல்லா ஓடுது. நீங்களும் வந்து இந்த மாதிரி வேஸ்டான பொருளெல்லாம் யூஸ் பண்ணதா இருந்தா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு இது எல்லாமே சர்வீஸ் பண்ணுவாரு. தேவைப்பட்டா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஃபேன் சூப்பர் ரெடி பண்ணி கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுத்ததுக்கு நன்றிங்க. வணக்கம்.